இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுரும் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமः ஓம் விஷ்ணுபதாய कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, प्रभु शेयर பண்ணுங்க. அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. சோ பகவானை பற்றிய முழுமையான பூரணமான அறிவு பத்தி இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு சொல்ல போகிறார். ஞான விஞ்ஞான யோகம் இது ஒரு விஞ்ஞானத்துக்கு சமமானது அப்படிங்கிறது நம்ம இங்க பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 6 சுருக்கம். நேத்து என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ரீகேப் பார்த்தலாம். அஷ்டாங்க யோகாவில் எவ்வாறு முன்னேறுவது, அஷ்டாங்க யோகம் செய்வதன் மூலமாக கடவுளை எவ்வாறு அடைய முடியும், அதனுடைய 8 நிலைகள் என்ன, ஏன் ஒருவன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், மனதை கட்டுப்படுத்தினால் அது நமக்கு நண்பனாக இருக்கும், மனதை கட்டுப்படுத்த தவறிவிட்டால் அதே மாதிரி ஒரு விரோதி நமக்கு வேற யாருமே கிடையாது. அப்படி மனதை கட்டுப்படுத்தணும்னா எப்படி கட்டுப்படுத்த முடியும், அது என்னால கட்டுப்படுத்த முடியலையே, புயல் காற்ற கூட என்னால அடக்கி விட முடியும், ஆனால் என்னுடைய மனதை அடக்க முடியவில்லை அப்படின்னு அர்ஜுனர் கேட்கும் போது 2 விஷயம் சொல்றாரு. அபியாசேன கௌந்தேய, அப்புறம் வைராக்கியன அப்படிங்கிறாரு. பயிற்சியினாலும் வைராக்கியத்தினாலும், அதாவது வைராக்கியம்னா பற்றின்மையினாலும் நம்ம மனதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பகவான் அர்ஜுனருக்கு சொல்றது மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே சொன்னார். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன, ஒரு கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் அஷ்டாங்க யோகம் செய்து அவர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த யோகியினுடைய இலக்கு என்ன, அந்த கதி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். லாங் டேர்ம் அஷ்டாங்க யோகம் செய்து இறந்து போனால் அந்த யோகியினுடைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். என்ன அப்படின்னா 2 பேத்துக்கும் மறுபடியும் பக்தி செய்வதற்கு ஒரு சான்ஸ் தர்றார் பகவான். அதுதான் ரொம்ப முக்கியம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். சோ எதுவா எந்த கர்ம யோகம் பண்ணினாலும் சரி, அஷ்டாங்க யோகம் பண்ணினாலும் சரி, தியான யோகம் ஞான யோகம் என்ன பண்ணினாலும் சரி, அந்த யோகங்கள் எல்லாம் ஒரு படிக்கட்டுகளாகத்தான் இருக்கும். சோ நம்ம போய் ரீச் பண்ண வேண்டிய கோல் எது அப்படின்னா பக்தி யோகம். சோ பக்தி யோகம் செய்வது எளிது, அதுதான் பகவானை நம்மிடம் நம்மை பகவானிடம் கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. கிருஷ்ணரை அறிந்து கொள்வதால் நமக்கு என்ன அப்படிங்கிறது பார்க்க போறோம். கஷின் மாம்பேத்தி தத்வதகா அப்படிங்கிறது முக்கியமான சொற்கள். பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பிரகிருதி வித்தி மேபரா அப்படிங்கிறது முக்கியமான சொல். பகவான் கிருஷ்ணரிடம் எவ்வாறு நாம் சரணடைய வேண்டும்,
எந்தெந்த வழிகளில் அவரிடம் சரணடையலாம்? மாம் ஏவ ஏ பிரபத்யந்தி. பிரபத்யந்தி அப்படின்னா சரணடைதல். தேவ மற்றும் தேவி வழிபாடு, டெமிகாட் வர்ஷிப் பத்தி மறுபடியும் இங்க சொல்றார். மமைவ விகிதான் கிதான். சோ இந்த தேவதேவர்கள் வழிபாடுகள் வந்து எப்படிப்பட்டது, எந்த நிலையை நமக்கு தரும் அப்படிங்கறதையும் பத்தி சொல்ல போகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யா சக்தமனா பார்த்த யோகம் யுஞ்சன்மத்தாசயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதாக்னாஷசி தச்ருணு. தச்ருணு என்னிடமிருந்து கேள் அப்படிங்கிறாரு பகவான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயிர்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. பகவானை முழுவதுமாக அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது யாருக்குமே இயலாத காரியம். பகவான் கூடையே இருக்கிறவனாலேயே கூட அவரை பற்றி அறிந்து கொள்ள இயலாது. அப்படிப்பட்டவரை பற்றி சொல்றார், என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன். சோ நம்ம பௌதீக பற்றுகளை எல்லாம் நீக்கிவிட்டு ஒரு யோகி பகவான் கிட்ட அன்பு செலுத்துறது மட்டுமே தன்னுடைய முழு நோக்கமாக கொண்டு அவர் மேல மட்டுமே பட்டு வச்சுட்டு அவரை மட்டுமே எப்போதும் நினைத்து கொண்டு முழு உணர்வில் யோகத்தை பயில்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து பகவான் மேல வந்து கொஞ்சம் கூட அவருக்கு சந்தேகமே இருக்காது. சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து என்னை முழுமையாக அறிந்து கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னு இனி நீ என்னிடம் இருந்து கேட்பாயாக. நான் சொல்ல போறேன், நீ அதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு பகவான் வந்து இங்க வந்து நமக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் பஷ்யாம் யசே சதக யஜ்ஞாத்வானேக பூயோன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காது. சோ பௌதிக சாதாரண அறிவுன்னு எதை சொல்றார்? இந்த பௌதிக அறிவு, இந்த உலக வாழ்க்கையிலே நாம வாழும் போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அறிந்து கொள்ள வேண்டிய அறிவு. தெய்வீக அறிவுனா பகவானை பற்றிய அறிவு. இத ரெண்டையுமே நான் உனக்கு முழுசா சொல்றேன். இது ரெண்டையுமே நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா இதுக்கப்புறம் நீ தெரிஞ்சுக்க வேண்டியது எதுவுமே இருக்காது அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, மெட்டீரியல் எனர்ஜி. சோ பகவான் வந்து he deals with both the energies. இந்த பௌதீக அறிவு நமக்கு என்ன தரும், தெய்வீக அறிவு நம்ம என்ன தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலர் வந்து நிறைய PhD வாங்கி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஒரு PhD இல்ல, 2 PhD இல்ல, 4 PhD கூட வாங்கி வச்சிருப்பாங்க. சோ அவங்களுக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறதுக்கு, கௌரவமா போட்டுக்கிறதுக்கு ஒரு பட்டம் அது. சரிங்களா? அது அவங்களுக்கு என்னத்தை தரும் அப்படின்னு கேட்டா ஒரு கர்வத்தை தரும். ஆனா தெய்வீக அறிவு அப்படிங்கிறது வந்து நமக்கு பணிவை தரும். சோ பணிவுதான் வாழ்க்கையில நமக்கு ரொம்ப தேவை. பணிவு இருந்தா நம்ம கிட்ட எல்லா நல்ல குணங்களும் வந்து சேர்ந்து விடும். சோ சாதாரண அறிவு அப்படிங்கிறது கர்வத்தையும், தெய்வீக அறிவு அப்படிங்கிறது பணிவையும் நமக்கு தருகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பார்க்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த தெய்வீக அறிவு அப்படிங்கிறது தெய்வத்தை நம்ம புடிச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ மார்க்கெட்டுக்குள்ள போறோம். மார்க்கெட்டுக்குள்ள போகும்போது ஒரு குழந்தைய வந்து நம்ம கைய பிடிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையோட கை ஏதாவது ஒரு பொம்மை கடையோ, ஸ்வீட்ஸ் கடையோ ஏதாவது ஒண்ணு பாத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கைய விட்டுடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா ஒரு அம்மா குழந்தையோட கைய பிடிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா என்ன வேணா வாங்கலாம், இந்த கைய பிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏமா இன்னும் ஒரு 4 கருவேப்பிலைய கூட கூட போடுமா, இன்னும் 2 பீன்ஸ் எடுத்து போடுமா அப்படின்னு வியாபாரம் பேசுவாங்க. ஆனா இந்த குழந்தையோட கையை விட மாட்டாங்க. அதுதான் தெய்வீக அறிவு நமக்கு இருந்துச்சுன்னா பகவான் நம்ம பிடிச்சிட்டு இருக்காரு, நம்ம விடவே மாட்டார்.
நம்ம விட்டுட்டாலும் நம்மளை எப்படி திரும்ப கூட்டிட்டு வரணும் அப்படிங்கறது அவருக்கு தெரியும். ஆனா சாதாரண அறிவு அப்படிங்கிறது ஒரு குழந்தை வந்து நம்மளோட கையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி. அது எங்கேயோ பராக்கு பார்த்துட்டே ஏதோ கலர்ஃபுல்லா பலூன்ஸ் இருந்துச்சா, ஏதாவது டெடி பேர் இருந்துச்சா, சாப்பிடுற சாக்லேட்ஸ் ஏதாவது இருந்துச்சா நம்ம கையை விட்டுட்டு போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நம்ம வந்து பகவான் வந்து நம்ம கைய வந்து பிடிச்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தெய்வீக அறிவை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். சோ இதேதான் மங்கி ஸ்டைல், கேட் ஸ்டைல் அப்படிங்குவாங்க. சோ ஒரு பூனைய வந்து குழந்தைய எப்படி பிடிச்சிட்டு இருக்கும், ஒரு மங்கி எப்படி குழந்தைய பிடிச்சிட்டு இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்களேன். மங்கி வந்து அவங்க அம்மாவோட வயித்தை வந்து கவ்விக்கிட்டு இருக்கும் அந்த குட்டி குரங்கு இல்லைங்களா? ஆனா பூனை என்ன பண்ணும், தன்னோட வாயால அந்த குழந்தையோட கழுத்தை பிடிச்சு தூக்கிட்டு போகும். எப்பவுமே வந்து விடவே விடாது. சோ மங்கி ஸ்டைலா, கேட் ஸ்டைலா அப்படிங்கறது நம்ம எந்த அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. மனுஷ்யானாம் சகஸ்ரேசு கஷ்யித் யததி சித்தயே யததாம் அபிசித்தானாம் கஷ்சின் மாம் வேதி தத்வதக. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான். சோ இங்க பாருங்க என்ன பிக்சர் கொடுத்திருக்காங்க. மாரத்தான் ஓடுறாங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேர் ஓடுறாங்க. அத்தனை லட்சக்கணக்கான பேரும் ஜெயிக்க முடியாது. கடைசியில ஜெயிக்க போறது ஒரே ஒருத்தர் தான் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள். இப்போ நம்ம எத்தனை மில்லியன் கோடி மக்கள் தொகை இருக்கு இல்லைங்களா? எத்தனை பேர் நம்ம பக்தி செய்யறோம் அதை நம்ம பார்த்தாவே தெரிஞ்சிடும். இப்பவே இஸ்கான்ல எவ்வளவு ஃப்ரீ கிளாஸஸ் இருக்கு. ஆனா எத்தனை பேர் வந்து ஜாயின் பண்றோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். சோ ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் இருந்தா கூட யாராவது கொஞ்சம் பேர் தான் பக்குவம் அடையணும், பக்திக்கு வரணும் அப்படின்னு முயற்சி செய்கிறார்கள். அப்படி பக்குவம் அடைஞ்சவர்கள்ல கூட யாரேனும் ஒருத்தர் தான் பகவானை உண்மையான நிலையை, பகவானுடைய உண்மையான நிலையை அறிந்து கொள்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. பூமிர் ஆபோனலோ வாயு கம்மனோ புத்திரேவச அகங்கார இதியம் மே வெண்ணா பிரகிருதிர் அஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும் அப்படிங்கிறார் பகவான். இது எல்லாமே பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள். அதாவது பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்கள். அது மட்டும் கிடையாது, மனம், புத்தி, அகங்காரம். அதாவது கிராஸ் பாடி, சட்டில் பாடி நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா? அதெல்லாம் தான். அது எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள் தான் இந்த 8. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இத சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு பசு இருக்கு, பசு கிட்ட இருந்து பால் கறக்கிறோம். அப்போ அந்த பசுவினுடைய பிரிந்து வந்த சக்தி தான் பால் அப்படிங்கிறது. இப்போ எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மா இல்ல, ஆனா அவங்களுடைய வாய்ஸ் இருக்கு. அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது அவங்க இப்பவும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது அவங்களிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி. இப்ப பிரபுபாதா இருக்காரு, அவருடைய வாணி இதெல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா? அவருடைய அந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்கிறோம். அந்த வாய்ஸ் இருக்கு இல்லையா? அது அவரிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த 8மே பகவானிடமிருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள் அப்படின்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. அபரேயம் இதஸ்தன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யகேதம் தார்யதே ஜகத். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. சோ ஜட சக்திகள் என்னென்னு சொல்லிட்டாரு, தாழ்ந்த சக்திகள் அதெல்லாமே. சோ 8 சக்திகள் சொல்லிட்டாரு. இதை தவிர இன்னொரு உயர்ந்த சக்தி ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறாரு. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாம் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தாழ்ந்த சக்திகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த தாழ்ந்த சக்திகளை அந்த உயர்ந்த சக்தி என்ன பண்ணுது? தன்னுடைய இஷ்டத்திற்கு உபயோகப்படுத்துகிறது. யார் அவங்க அப்படின்னா யாரும் இல்ல, நம்மதான் ஜீவாத்மாக்கள் தான் அந்த உயர்ந்த சக்தி. நம்ம தான் நம்ம இஷ்டத்துக்கு இந்த இயற்கையை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம்.
நம்ம தான் அந்த உயர்ந்த சக்தி. ஜடசக்தி அப்படிங்கிறது பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த கீழான சக்தி. நம்ம ஜீவாத்மாக்கள் நம்ம உயர்ந்த சக்தி. இந்த உயர்ந்த சக்தி என்ன பண்ணுது? இந்த தாழ்ந்த சக்தியை தன்னுடைய இஷ்டத்துக்கு உபயோகப்படுத்துகிறது. அதுதான் இந்த இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி உபதாரயக அகம் கிருஷ்ணஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சார்ந்தவை. சோ பகவான் படைச்ச எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. ஜடசக்தி, உயர்ந்த சக்தி, இந்த ரெண்டு சக்திக்குள்ளதான் அடங்கி இருக்கு. இந்த உலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. சோ எல்லாத்துக்கும் ஆதாரமாக, எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்டாக, எல்லாத்துக்கும் எண்ட் பாயிண்டாக இருக்கிறது நான் தான். பகவான் படைச்ச எல்லாத்துக்குமே அவரே ஆதி, அவரே அந்தம், அவரே ஸ்டார்டிங் பாயிண்ட், அவரே பூரணத்தை தரக்கூடியவர். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, மத்த பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மகி சர்வம் இதம் புரோக்தம் சூத்ரே மணிகணாகிவ. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படிங்கிறாரு. செல்வத்தை வெல்வோனே அப்படின்னு ஏன் சொல்றாரு அர்ஜுனனை அப்படின்னா, இந்த குருச்சேத்திர போரெல்லாம் முடிஞ்சு யுதிஷ்டர் யாகம் செய்யறார், அஸ்வமேத யாகம் எல்லாம் செஞ்சார் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு செல்வம் தேவைப்பட்டது. அந்த செல்வத்தை எல்லாம் சேகரித்து கொண்டு கொடுத்தவர் யார் அப்படின்னா அர்ஜுனர் தான். அதனால அவருக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, தனஞ்சயன். அப்படி தனம்னா செல்வம் இல்லைங்களா? தனஞ்சயன், செல்வத்தை வெல்வோனே அப்படின்னு பேரு. என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. சோ யாரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும்? இந்த பிறவி பயன் என்ன? இந்த மனித பிறவி எடுத்ததன் நோக்கம் என்ன? உண்மையான உயர்ந்த தர்மம் எது அப்படின்னா கிருஷ்ணரை பற்றி அறிவதுதான். சோ அவரை விட உயர்ந்த உண்மை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவர்தான் உயர்ந்தவர். அவருக்கு சமமானவரோ அவருக்கு மிகவும் உயர்ந்தவரோ யாருமே கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. நம்ம பார்த்தோம், அவருடைய அந்த ஸ்கின் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து நிறைய அண்டங்கள் உருவாகுகின்றன. அந்த அண்டங்கள் எல்லாம் விண்வெளியிலே அப்படியே மிதந்து கொண்டு இருக்கின்றன. எப்படி அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி அதெல்லாம் அப்படியே அந்தந்த பிளேஸ்லயே இருக்கு? அதெல்லாம் மூவ் ஆகும் போது ஒண்ணு இடிச்சுக்காதா, ஆக்சிடென்ட் நடக்காதா அப்படின்னா நடக்காது. ஏன்னா பகவானுடைய அந்த சக்தி அதை அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறது, மெயின்டைன் பண்ணுகிறது. அது எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு நூலிலே முத்துக்களை கோர்க்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த நூல் இருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அந்த முத்துக்கள், அந்த நூலை கட் பண்ணிட்டோம்னா அந்த முத்துக்கள் விழுந்து ஓடும் போதுதான் நம்மளுக்கு தெரியும் உள்ள ஒரு நூல் இருந்தது. அதுதான் ஆதாரமாக இந்த முத்துக்களை எல்லாம் தாங்கிக் கொண்டிருந்தது அப்படிங்கிறது அப்பதான் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரிதான் பகவான் இந்த அண்டங்களை, பிரபஞ்சங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய சக்தியே அதையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா? இந்த முத்துக்கள் எல்லாம் எதற்கு ஒப்பிடப்படுகிறதுனா பிரபஞ்சங்களுக்கு ஒப்பிடப்படுகிறது. உள்ளே இருக்கிற நூல் அப்படின்னா ஆதாரமாய் இருக்கின்ற பகவான் விஷ்ணு தான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பிரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சிசி சூர்யயோ பிரணவ சர்வ வேதேசு சப்தகே பௌர சம்ருஷு. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. சோ நீருக்கு ஒரு சுவை இருக்கிறது இல்லைங்களா? அது கோயம்புத்தூர்காரங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப பெருமையா சொல்லிக்குவாங்க, எங்க சிறுவாணி தண்ணிக்கு ரொம்ப டேஸ்ட் ஜாஸ்தி, அது மாதிரி டேஸ்ட் வேற எங்கேயுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
நல்ல பசி நேரத்துல பெரிய சொம்பு தண்ணி குடிச்சா போதும், பசி எல்லாம் அடங்கி போயிடும் பெருமையா சொல்லிக்குவோம் நாங்கெல்லாம். சோ நீரின் சுவையாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர் தான். சூரிய சந்திரர்களின் ஒளி, சூரியனுடைய வெப்பம் அது பகவான் தான். சந்திரனுடைய ஒளி குளிர்ச்சி அதுவும் பகவான் தான். வேத மந்திரங்கள் ஒலிக்கும் போது எதை சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க? பிரணவ மந்திரம் ஓம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவும் பகவான் தான். சோ ஆகாயத்தில் சத்தமாக இருப்பதும் பகவான் தான். மனிதருக்குள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. ஒருத்தங்க நல்லா பாடுவாங்க, ஒருத்தங்க நல்லா சமைப்பாங்க, ஒருத்தங்க நல்லா நடனம் ஆடுவாங்க, ஒருத்தங்க நல்லா பேசுவாங்க. இந்த மாதிரி அந்த திறமையாக மனிதருக்குள் ஒளிந்து கொண்டிருப்பது யார் அப்படின்னா பகவான் தான். சோ இது எல்லாமே நான் தான் அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அதேதான் இங்க டேபர் காலத்து மாதிரி சொல்லியிருக்காங்க. தண்ணீரின் சுவையாக இருப்பது நான் தான். சந்திர சூரியர்களின் ஒளியாக இருப்பது நான் தான். வேத மந்திரங்களில் ஓமாக இருப்பது நான் தான். ஆகாய ஈத்தர்னா ஆகாயம், அதில் வந்து ஒளியாக இருப்பது நான் தான். மனிதனுக்குள் திறமையாக இருப்பது நான் தான். பூமியின் மனமாக மழை வரும்போது நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? மண்ணின் வாசம் இருக்கும், அந்த வாசம் நான் தான். தீக்குள்ள வெப்பம் இருக்கு இல்லைங்களா? அதுவும் பகவான் தான். உயிரினங்கள் வந்து உயிரினங்களுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா பகவான் தான். சோ உயிர் போயிடுச்சுன்னா நம்ம இல்ல இல்லைங்களா? உயிரற்ற கட்டையாகி விடுவோம். சோ அது பகவான் தான். அனைத்து சன்னியாசிகளும் செய்கின்ற தவம் யாரு அப்படின்னு கேட்டா அது பகவான் தான். அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதை. சோ எல்லா உயிர்வாழிகளுக்கும் நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்னு பகவான் வந்து பின்னாடி வரப்போற ஸ்லோகத்துல சொல்லுவார். சோ எல்லா உயிர்வாழிகளுக்கும் நான் தான் விதையளிக்கின்றேன், நான் தான் அவர்களுக்கு தந்தை. புத்திசாலிகளின் நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் என்ன அப்படின்னா அது பகவான் தான். சக்தி வாய்ந்த மனிதர்களுடைய வலிமை என்ன அப்படின்னா அது பகவான் தான். சோ அந்த அடுத்தது வந்து தப்பா கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்துடலாம். இல்லற வாழ்க்கை மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல. சோ செக்சுவல் லைஃப் அது வந்து அதுவும் வந்து பகவான் கொடுத்ததுதான். எப்ப வந்து மனைவியோட மட்டும் இல்லறம் அனுபவிச்சா அது வந்து மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல. மனைவியை விட்டு வேற எங்கேயாவது போனாதான் அது வந்து தப்பு. சோ இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறதும் நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ये सैव सात्विका भावा राजसास्तामसस्ये मत्त ये वेदितान् वित्ति நத்வகம் தேஷு தேமகி. சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம் அப்படிங்கிறாரு. சோ நம்ம என்னைக்கு பிறந்தோமோ அப்பவே 3 குணங்கள், பௌதீக குணங்கள் நம்மை ஆட்கொண்டு விடுகிறது. இந்த பிக்சர்ல 3 குணங்களும் இந்த 3 யுவதிகளுக்கு ரெப்ரசென்ட் பண்றாங்க. இந்த 3 யுவதிகளும் ஒவ்வொரு சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். பொம்மைகளை ஆட்டுவதை போல, பொம்மலாட்டம் போல இந்த கயிறுகளால் நம்மை ஆட்டுவிக்கின்றன. இந்த குணங்களை எல்லாம் படைத்தவர் யார்? பகவான் தான். எல்லாத்துக்கும் காரணம் அவர்தான். ஆனா இந்த குணங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நானே படைச்சேன், ஆனா இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் சுதந்திரமானவன். எப்படி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, அதுல ஒரு டிராப் ஆயில விடுங்களேன், அது வந்து கலக்கவே கலக்காது, தனியா மிதந்துகிட்டே இருக்கும். அப்படிதான் கலக்காம பகவான் வந்து தனித்தே இருக்கிறார், சுதந்திரமாக இருக்கிறார். அந்த 3 குணங்களும் பகவானை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த 3 குணங்களுக்கும் எஜமான யார் அப்படின்னா பகவான் தான். அவை எனக்குள் அடக்கம் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது திரிபிர் குணமயை பாவை ஏபி சர்வம் இதம் ஜகத் மோகிதம் நாபிஜானாதி மாம் ஏப்ய பரம் அவ்யயம். சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. நமக்கும் பகவானுக்கும் நடுவுல மாயை ஒரு திரையை போன்று இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம வந்து பகவானை வந்து முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. நம்ம இக்னோரன்ஸ்ல இருக்கிறோம், மாயைக்கு உட்பட்டு இருக்கிறோம், முக்குணங்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறோம். இந்த 3 குணங்கள்னால நம்முடைய அறிவு மங்கி போயிருக்கிறது. சோ அந்த மாயை வந்து ஒரு திரையை விரித்து கொண்டு நடுவுல பகவானுக்கும் நமக்கும் வந்து நடுவுல இருக்கிறதுனால இந்த இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற எண்ணெய் பகவான் வந்து
திரிபிர் குணமயே பாவை. சோ 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவர். அப்படிப்பட்ட அவரை நாம் நாம் இந்த முழு உலகம் அப்படின்னா இந்த உலகத்திலே இருக்கின்ற மக்கள் என்னை அறிந்து கொள்ள இயலாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்றார். दैवी हे सा गुणमयी मम माया दुरत्यया मां ये प्रबध्यन्ते மாயாம் ஏதாம் தரந்திதே. சோ ஜட இயற்கையின் முக்குணங்களாலான இந்த தெய்வீக சக்தி வெல்லுதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அந்த மாயா சக்தி ஒரு திரையை விரிச்சிருக்கு பாத்தீங்களா, நமக்கும் பகவானுக்கும் நடுவுல அந்த முக்குணங்களாலான அந்த மாயா சக்தி, அந்த தெய்வீக சக்தி, அதை படைச்சவர் யாரு? பகவான் தான். அது அந்த தெய்வீக சக்தியை நாம் ஜெயிக்கவே முடியாது. ஆனா சில பேர் ஜெயிப்பாங்க. யார் அப்படின்னா முழுமையாக பகவானிடம் சரணடைந்தவர்கள். அவர்களை பகவான் இந்த மாயை அப்படிங்கிற இந்த இதிலிருந்து காப்பாற்றி கொண்டு போய் விடுவார். எப்போ பகவான் கிட்ட 100% சரணடைஞ்சிருவோமோ இந்த மாயையை விலக்கி கொண்டு பகவான் நம்மை இங்க பாருங்க, இந்த மாயையிலே சிக்குண்ட மனிதனை காப்பாற்றுவதற்காக பகவான் கொஞ்ச நேரம் கூட தாமதிப்பதே கிடையாது. உடனடியாக நம்மை காக்கின்றார். சோ யாரெல்லாம் பகவானிடம் சரணடைகின்றார்களோ அவர்களெல்லாம் இந்த முக்குணங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமா மாயையா பக்ருதக்ஞானா ஆசுரம் பாவமாஸ்ரிதா. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. சோ பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டா அந்த மாயையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனா உலகத்துல 4 விதமான மக்கள் பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். யார் அந்த 4 பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துஷ்கிருதினோ மூடா நராதமா ஆசுரம் பாவம். சோ இந்த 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 4 பேரும் பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். ஏன்னா அவர்கள் அறிவற்ற மூடர்கள். மனிதரில் நராதமா துஷ்கிருதினோ மூடா அப்படின்னா அறிவற்ற மூடர்கள். மனிதரில் கடைநிலையோர், அவங்க மனிதர்ல கடைசி அவ்வளவு சண்டாளர்களாக இருக்கிறார்கள். சோ அந்த கடைநிலை இருக்கிறவங்க நராதமா, அவர்களும் பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். அப்புறம் மாயையா பக்ருதக்ஞானா, மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள். சோ அவர்களுடைய அறிவை மாயை கவர்ந்து கொண்டு சென்று விட்டது. சோ அவர்கள் அஞ்ஞானத்திலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். ஆசுரம் பாவம், நாத்திகத்தன்மை உடையவர்கள், அசுரர்களுடைய நாத்திகத்தன்மை உடையவர்களும் பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். இந்த துஷ்டர்கள் 4 பேரும் என்னிடம் எப்போதும் சரணடைய மாட்டார்கள். நாத்திகம் பேசுபவர்கள், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. இந்த துஷ்கிருதினோ அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் விளக்குறாங்க. அந்த நராதமா ஆசுரம் பாவம் அப்படிங்கிறவங்க எல்லாம் யாரு அப்படின்னா, நாத்திகர்கள் அறிவு இருக்கும், ஆனால் மாயை அவர்களுடைய அறிவை எடுத்துக்கொண்டு போய்விட்டது. சோ அறிவாளிகளா இருந்தாலும் பிரயோஜனமே இல்லை. அடுத்தது எப்படி புல்லுக்கட்டுக்காக உழைக்கிறாங்கன்னு நேற்று ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் பாத்தீங்களா. தூங்குறதுக்கு டைம் இல்ல, சாப்பிட டைம் இல்ல, அவர்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் மூடர்கள். சோ ஒரு அவுத்து விட்டா அந்த கழுத போய் மேய்ஞ்சிட்டு தன்னோட வயிற்று நிரப்பிக்கலாம். ஆனா அந்த அறிவு இல்லை. அடுத்தது ராவணன் பாருங்க, இந்த உலகையே வெல்ல விரும்புகிறான். ஸ்வர்க்கத்திற்கு படிக்கட்டுகள் கட்டுதான் இந்த ராவணன். சோ அப்படிப்பட்ட பேய் குணம், அசுர குணம் அவனுக்கு. அடுத்தது ஜகாய் மதாய், இவர்கள் யாருன்னா ஒரு நல்ல பிராமண குலத்திலே பிறந்தவர்கள் இவங்க 2 பேரும். ஆனா இவங்களுக்கு இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது. குடிப்பாங்க, சூதாடுவாங்க, இல்லிசிட் செக்ஸ், இந்த மாதிரி எல்லா கெட்ட குணங்களும் நிறைந்தவர்கள் தான் மனித இனத்திலே தாழ்ந்தவர்கள். சோ இப்படிப்பட்ட 4 பேர்கள் என்னிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா.
சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்னாசுரர்த்தாதி ஞானி ச பரதர்ஷப. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். சோ சரணடையாதவர்கள் யாருன்னு சொல்லிட்டாரு. இப்போ யார் யாரெல்லாம் 4 விதமான மக்கள் சரணடைவார்கள் அப்படின்னு சொல்ல போறாரு பகவான். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். சோ யாரெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாருமே யார்கிட்ட கடைசியில போய் சரணடைவாங்க? குந்தி மகாராணி எடுத்துக்கோங்க இல்லைங்களா? குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் அப்படின்னே ஒரு சாப்டரே இருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ கடைசியா போய் பகவான் கிட்ட சரணடைவாங்க. சோ துயரற்றவர்கள். நம்மளும் அப்படிதான் இல்லைங்களா? நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம்னா யார்கிட்ட போவோம்? மனிதர்கள் கிட்ட எல்லாம் போய் நிக்க மாட்டோம். ஏன்னா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். கடைசியா பகவான் கிட்ட போய் சரணடைஞ்சிருவோம். நீயே எனக்கு நல்ல வழி காமி அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி துயருற்றவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், ஐஸ்வர்யம் வேணும், செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க பலநோக்கு செயல்கள் செய்து பகவானிடம் சரணடைகிறார்கள். அடுத்தது கேள்வியுடையோர், பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கியூரியாசிட்டி, அப்படி இருக்கிறவர்கள், கேள்வி ஞானம் அதை அடையணும், பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறவர்கள் அவங்களும் பகவானிடம் சரணடைகிறார்கள். பூரணத்தின் அறிவை நாடுபவர்கள், பகவானை பற்றிய முழு தெரிஞ்சு அதுல பகவானிடம் சரணடைந்து பகவானிடம் முக்தியை நாடுகிறார்கள். பார்த்தீங்களா? யோகிகளும் ஞானிகளும் அவர்களும் பகவானிடம் சரணடைகிறார்கள். இந்த விதமாக 4 பேர் என்னிடம் சரணடைகிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் நமக்கு சொல்றார். இந்த பிக்சர்ல நம்ம யாரு பாக்குறோம் அப்படின்னா கஜேந்திர மோட்சம் இல்லைங்களா? இந்த கஜேந்திரன் யானை எப்படி பகவானிடம் சரணடைந்தது? ஒரு முதலை அதனுடைய காலை கவிக்குது. அப்போ பகவானே இல்லைங்களா, ஆதி மூலமே அப்படின்னு கடைசியில பகவான் கிட்டதான் சரணடைஞ்சிச்சு. அது எவ்வளவோ போராடி பார்த்துச்சு, ஆனா முடியல. கடைசியில பகவானிடம் சரணடைந்தது. திரௌபதி வஸ்திராபரணம். சோ திரௌபதி என்ன பண்ணாங்க? கைகளை இப்படி கட்டிக்கிட்டு என்ன காப்பாத்துங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்டாங்க. பீஷ்மரை கேட்டாங்க, துரோணாச்சாரியர் கேட்டாங்க, தன்னுடைய கணவன்மார்கள் எல்லார்கிட்டையும் கேட்டாங்க. முடிஞ்சுதா? யாராவதுனால அவரை காப்பாத்த முடிஞ்சுதா திரௌபதிய? இல்ல. கடைசியில கைகளை தூக்கி கோவிந்தா அப்படின்னு பகவான் கிட்ட சரணடைஞ்ச போது பகவான் திரௌபதிக்கு என்ன பண்ணாங்க? அவருடைய மானத்தை காத்தாரு. இப்ப சுகதேவ கோஸ்வாமியினுடைய ஜனனம் சோ எப்படி நிகழ்ந்தது? 16 வருடங்கள் அந்த வெளியில பௌதீகத்திலே மாட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சுகதேவ கோஸ்வாமி 16 வருஷம் அவங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ளேயே இருந்தாங்க. சோ பயந்துட்டாங்க, இந்த மாயை தன்னை பிடித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படி இல்லை அப்படிங்கறத சொல்லி அப்புறம் கடைசியில சுகதேவ கோஸ்வாமி ஜனனம் பிறந்தாரு. அடுத்தது சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை போதிக்கிறது தான் இந்த பிக்சர். சோ பகவானிடம் அவருக்கு 7 நாளில் மரணம். பரீட்சித் மகாராஜருக்கு ஒரு பாம்பு, தக்ஷகன் அப்படிங்கிற பாம்பு தீண்டி 7 நாளில் இறந்து விடுவாள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி விட்டு காட்டுல உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட நீங்க பகவானை பத்தி சொல்லுங்க, இந்த 7 நாளும் உணவில்லை, உறக்கம் இல்லை, எதுவுமே இல்லாம நான் பகவானை பற்றி மட்டுமே கேட்க வேண்டும் அப்படின்னு பகவான் கிட்ட சரணடைஞ்சது. சோ அடுத்தது இங்க துருவ மகாராஜா ஸ்டோரி நம்மளுக்கு எல்லாம் தெரியும் இல்லைங்களா? ஒரு சின்ன பையன், குழந்தை, 5 வயசு குழந்தை தன்னுடைய தந்தையாருடைய மடியிலே போய் அமரும் போது அவங்க சித்தி நீ உட்காரக்கூடாது, நீ உட்காரணும் அப்படின்னா நீ என் வயித்துல பிறந்திருக்கணும் அப்படின்னு ஸ்டெப் மதர் சொல்லிடுறாங்க. அப்போ பகவான் அவங்க அம்மா கிட்ட அழுதுகிட்டே போறான் குழந்தை. போயிட்டு நான் அப்பா மடியில உட்காரணும்னா நான் என்ன பண்ணணும்னா நீ அந்த நாராயணனை கேளு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. சோ இந்த 5 வயசு குழந்தை கடகடகடான மதுவனத்துக்கு போகுது. பகவானை பிரார்த்தனை செய்யணும், தவம் பண்ணணும் பகவானை நினைத்து அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நடுவுல நாரதர் குறுக்கிட்டு நீ சின்ன குழந்தை வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லும் போதோட கேட்கல, ரொம்ப வைராக்கியத்தோட போய் கடைசியில பகவானை பார்த்தார். சோ பகவானிடம் சரணடைந்தார். சோ ராமர் ஹனுமர் இந்த கதை நம்மளுக்கு தெரியும். எப்படி ஹனுமன் பகவானுக்கு எப்படி ராமபிரானுக்கு
உதவி செய்தார் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்களா. ஒரு தாசனாக இருந்து அவருக்கு எல்லா விதத்திலும் பணிவிடைகள் செய்தார் அப்படிங்கிறது. இங்க சூத பௌடிகர், நௌமிசாரண்ய முனிவர்களின் கேள்விகள். இந்த இந்த முனிவர்கள் தான் நைமிசாரண்ய முனிவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்லும் போது இந்த முனிவர்களும் தங்களுடைய கேள்விகளை எல்லாம் கேட்கின்றார்கள். சோ ஒரு குருவிடம் சரணடைந்து தங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்துக் கொள்கிறார்கள். சோ சரணடைதல் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத சொல்கின்ற பிக்சர்ஸ் தான் எல்லாமே. ஹரே கிருஷ்ணா. தேசாம் நான நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் ச சமம பிரிய. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிக பிரியமானவன். சோ இந்த 4 விதமான மக்கள் என்கிட்ட சரணடைஞ்சாங்க. ஆனா அதுல யாரு சிறந்தவன் அப்படின்னு கேட்டா, முழு ஞானத்துடன் பகவானை பற்றி பூரண அறிவோடு எப்பவுமே பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்களே அவர்கள்தான் சிறந்தவர்கள். ஏன்னா அவன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவனுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சோ பகவானுக்கு பிரியமானவர்களாக நாம மாறணும் அப்படின்னா பகவானை பற்றிய பூரண அறிவை தெரிந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும், பக்தி தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல நமக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வவிதி சமஹாத்மா சுதுர்லபக. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவு உடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். யார் பகவான் கிட்ட சரணடைகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் பகவானை பற்றிய உண்மையான அறிவு அவனுக்கு கிடைக்கிறது. அப்பதான் தெரிஞ்சுக்கிறான் எல்லா காரணங்களுக்கும் காரணம் பகவான் தான் அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டு பகவானிடம் முழுமையாக சரணடைகிறார்கள் யோகிகள். எப்போ? நிறைய பிறவிகளுக்கு அப்புறமா. சோ அத்தகைய மகாத்மா ரொம்ப ரேர் அப்படின்னு பகவான் சொல்றார். சோ ஞானிகளும் ஆச்சாரியர்களும் ரொம்ப ரேர் தானே. சாதாரண பௌதீக மக்கள் நம்ம தான் உலகத்துல நிறைய பர்சன்டேஜ் இருக்கிறோம். ஞானிகளும் யோகிகளும் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக அரிதாகத்தான் இருக்கிறது. சோ அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. காமைஸ்தைஸ்தற்குருதக்ஞானா பிரபத்யந்தேன்ய தேவதா தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரக்ருத்தாய நியதாஸ்வயா. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள். சோ இப்ப என்ன பேச போறார்? தேவதேவர்களை பற்றி வழிபடுபவர்களை பற்றி இப்ப பேச போறார் பகவான். சோ ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள். நமக்கு இந்த உலகத்துல நிறைய ஆசைகள் இருக்கிறது. அதனால அந்த ஆசைகள் எப்படிப்பட்ட ஆசைகள்? தற்காலிகமானது. ஆனா அது தற்காலிகம் அப்படிங்கிற அந்த அறிவே நம்மளுக்கு இல்லை. சோ ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைகிறார்கள். தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். சோ தேவர்களை எப்படி செலக்ட் பண்றாங்க? எந்த கடவுள் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது அவங்க இயற்கையான சுபாவத்தை பொறுத்தது, குணத்தை பொறுத்தது. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கடவுளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் செய்கிறார்கள். நியமங்கள்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதை ஃபாலோ பண்றாங்க. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தையா சிதும் இச்சதி தஸ்யத் தஸ்யாசலம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம்யகம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். சோ எல்லா ஜீவராசிகளுடைய மனசிலையும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். ஒருத்தர் நான் அம்பிகையை வழிபட வேண்டும், நான் கணபதியை வழிபட வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த குறிப்பிட்ட அந்த தேவனிடம் பக்தி செய்வதற்கான நம்பிக்கையை பகவானே பலப்படுத்தி தருகிறார்.
சோ நீ என்ன கும்பிடலனாலும் பரவாயில்ல, நீ என்ன பண்ணு, உனக்கு யார பிடிக்குமோ கும்பிடு. அது இன்டைரக்டா கிருஷ்ணரை கும்பிடுறதுக்கு சமம் தான் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றார். அந்த நம்பிக்கையை தருபவரும் கிருஷ்ணர் தான். ஏன்னா அவர் தானே நம்ம மனசுக்குள்ள இருக்கிறார். நம்ம யார வந்து கும்பிடணும்னு விரும்புறோமோ அந்த அந்த விருப்பம் வந்து பகவானுக்கு தெரியுது. சோ அந்த நம்பிக்கையை பலப்படுத்தி சரி நீ கும்பிடு அப்படின்னு வந்து அவர் வந்து அந்த நம்பிக்கையை பலப்படுத்தி தருகிறார். ஹரே கிருஷ்ணா. சதயா சத்தயா யுக்த தஸ்யாராதனம் ஈகதே லபதே சதத காமான் மமைவ விகிதான் விதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். சோ இப்ப வந்து அந்த கடவுள் மேல நம்பிக்கை வருது. நம்பிக்கை வந்து அந்த கடவுளை கும்பிட ஆரம்பிக்கிறான். கும்பிட ஆரம்பிச்சோன்ன அவனுடைய ஆசைகளை எல்லாம் சொல்லுகிறார். சோ ஆசைகளை சொல்லி அந்த ஆசைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ள முயற்சிகள் செய்கின்றான். அந்த உண்மையில் இதுல வந்து அவங்களுக்கு பகவான் அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது, இல்லைன்னு சொல்வதற்கில்லை. எல்லா ஆசைகளும் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் இந்த நன்மைகள் எல்லாம் யாரால் அளிக்கப்படுகிறது அப்படின்னா அந்த தேவர்கள் நம்முடைய பிரார்த்தனைகளை கொண்டு போய் பகவானிடம் கிருஷ்ணரிடம் ஒப்பிப்பார்கள். பகவான் வந்து சாங்ஷன் பண்றத எடுத்துட்டு வந்து நமக்கு தருகிறார்கள். சோ நம்ம இன்டைரக்டா இந்த தேவர்களை கும்பிடுவதன் மூலமாக நாம் பகவானை தான் கும்பிடுகின்றோம். சோ அவர் சாங்ஷன் பண்ணினதைத்தான் இவங்க எடுத்துட்டு வந்து நம்மளுக்கு தருகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அந்த வத்துபலம் தேசா தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமவி. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதுமாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். சோ தேவர்களை நாம வழிபடுகிறோம், பலன்களை பெற்றுக்கொள்கிறோம். சோ இந்த பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா தற்காலிகமானது, ஒரு நீர்க்குமிழியை போன்றது. நீர்க்குமிழியுடைய வாழ்நாள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ கொஞ்ச நேரத்துல அது மறைஞ்சிரும். அதே மாதிரிதான் தேவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கின்ற பலன்கள் எல்லாமே. சோ அவர்கள் கொடுக்கின்றது எல்லாமே ஒரு லிமிட்டட் தான் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். தேவர்களை வழிபடுபவர்கள் இறப்பிற்கு பின்பு தேவர்களுடைய லோகத்தை வந்து அடைகிறார்கள், செல்கிறார்கள். ஆனால் என்னை வழிபடுபவர்கள் தேவர்களை வழிபட்டா கூட அங்க போய் புண்ணிய பலன்கள் தீரும் வரை இருந்துவிட்டு மறுபடியும் வந்து இந்த பூலோகத்திற்கு பிறப்பு எடுத்து வர வேண்டும். அவர்களுக்கு மறுபிறவி உண்டு. ஆனால் கிருஷ்ணரை வழிபடுபவர்கள் பகவானுடைய லோகத்தை ஒரு முறை அடைந்து விட்டால் அங்க இருந்து மறுபிறப்பு அப்படிங்கிறதே கிடையாது. அவர்கள் திரும்பி இந்த பூலோக உலகத்திற்கு வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. அவ்யக்தம் வ்யக்தி ஆபன்னம் மன்யந்தே மாம புத்தய பரம் பாவம் அஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிகவும் உயர்ந்ததுமானது எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள். அதாவது மாயாவாதிகள், அருவவாதிகள். யார் அவர்கள் அப்படின்னா பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றவர்கள், ஜோதியை வழிபடுபவர்கள். அவர்கள் என்ன சொல்றாங்க, பகவானுக்கு வந்து முன்னாடி உருவமே இல்லை, பகவான் அருவமாக இருந்தால், அருவம்னா உருவமற்றவராக இருந்தால் இப்போதுதான் அவர் உருவத்தை ஏற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது தப்பு. அவர்களுடைய சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை, என்னை பற்றி அவர்களுடைய சிற்றறிவினால் அவர்கள் வந்து என்னை முழுமையாக அறிந்து கொள்ள இயலாது. பகவான் பிறக்கும் போதே, பகவான் எப்ப தோன்றினாரோ அப்போதே வந்து உருவத்தோட தான் பிறந்திருக்கிறாரு. நம்ம எல்லாம் வந்து பகவானுடைய பிள்ளைகள்னு சொல்றோம். அப்போ நமக்கு உருவம் இருக்கிறது. நமக்கு உருவம் இருக்கிறது அப்படின்னு நம்முடைய அப்பாவுக்கும் உருவம் இருக்கும் தானே.
இல்லைங்களா? உருவமற்ற அப்பாவிடமிருந்து உருவத்தோடு இருக்கிற நாம் பிறக்க முடியுமா? முடியாது. சோ இவர்கள் சிற்றறிவினால் இவங்க என்னை அறிந்து கொள்ளவில்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. நாகம் பிரகாச சத்பஷ்ய யோகமாயா சமாவ்ருத மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். சிற்றறிவுடையவருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவது இல்லை. சோ சிற்றறிவுடையவர்கள், அதாவது இக்னரன்ஸ்ல இருக்கிறவங்க, முட்டாள்கள், சோ யாரெல்லாம் நாத்திகர்களோ அவர்களுக்கு ஒருபோதும் பகவான் காட்சி கொடுப்பது கிடையாது. பகவானுடைய அந்தரங்க சக்தி அவரை மறைத்து கொண்டிருக்கிறது. எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். பகவானுடைய அந்தரங்க சக்தி நமக்கும் நடுவுலே இருக்கிறது. பகவானுக்கும் நமக்கும் ஒரு திரையாக இருக்கிறது. பகவானை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு அதனாலேயே இயலவில்லை அப்படின்னு முன்னாடி ஒரு ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்தோம். இன்னும் பகவான் அவரை பற்றி என்ன சொல்றார் அப்படின்னா, நான் பிறப்பற்றவன். பகவான் எப்படி தோன்றினார், எப்போது தோன்றினார் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? பகவான் பிறப்பற்றவர் அப்படின்னா பகவான் ஒரு தாயின் கர்ப்பத்திலே வைக்கப்பட்டு பிறப்பது கிடையாது. அவர் அவதாரம் எப்பவுமே பர்மனண்டா அவருடைய கோலோக விருந்தாவனத்திலே இருக்கிறார். எப்போது தேவையோ அவர் கீழே இறங்கி அவதாரமாக வருவார். சோ இதுதான் தோன்றுகிறார். அப்புறம் அவருடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவரு ஆன்மீக லோகத்துக்கு சென்று விடுகிறார். இப்போ அவர் கீழே வரும்போதுதான் நம்ம என்ன சொல்றோம், பிறக்கிறார் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவர் பிறக்கிறாரா? இல்ல. அவர் எப்பவுமே அங்கேயேதான் இருக்கிறார். தேவையான பொழுது இறங்கி வருவார். அழிவற்றவர், அவர் நிரந்தரமானவர். அழிவு என்பது நமக்கு தானே ஒழிய பகவானுக்கு என்னைக்குமே கிடையாது. சோ இந்த உண்மைகளை எல்லாம் அந்த முட்டாள்கள், சிற்றறிவு உடையவர்கள், அவர்கள் அறிந்து கொள்வது கிடையாது அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை சொல்றார். இப்போ அடுத்த ஸ்லோகத்துல வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி சபூதானி மாம் து வேதன கர்ஷன. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படிங்கிறார் பகவான். அவர்தான் முழுமுதற் கடவுள், பரம புருஷர். சோ கடந்த காலத்துல என்ன நடந்துச்சு, அதுவும் அவருக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னு அவருக்கு தெரியும். தற்போது என்ன நடக்கும், இனி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற முக்காலமும் உணர்ந்தவர் அவர். சோ எல்லா ஜீவாத்மாக்களையும் நான் அறிவேன். ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் போன பிறவியில என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க அடுத்த பிறவியில என்ன பண்ணுவாங்க, அத்தனையும் பகவானுக்கு தெரியும். ஆனால் என்னை அறிந்தவர் யாருமே இல்லை அப்படிங்கிறார். பகவானை தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா யாருனாலையும் பகவானை தெரிந்து கொள்ள முடியாது. இப்போ ஒரு சின்ன விவசாயி, குறுநில விவசாயி இருக்கிறார். அவருக்கு ஒரு சின்ன இடம், 2 காணி நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 காணி நிலத்துல எந்தெந்த இடத்துல என்னென்ன மரம் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவருக்கு அத்துப்படி. அதே மாதிரி ஒரு மன்னனுக்கு அவனுடைய நாட்டிலே அந்த நிலப்பரப்பு எவ்வளவு இருக்கிறது, நஞ்சை எவ்வளவு இருக்கிறது, புஞ்சை எவ்வளவு இருக்கிறது, எத்தனை ஆறுகள் ஓடுகிறது அப்படிங்கறதெல்லாம் நல்லா தெரியும் இல்லைங்களா? ஆனா இந்த குறுநில மன்னன் இந்த சின்ன விவசாயிக்கு நாட்டிலே இருக்கிற எல்லாமே தெரியுமான்னா தெரியாது. அந்த மாதிரிதான் நமக்கு நம்மளை பத்தியே தெரியாது. ஆனா பகவானுக்கு ஒரு நாட்டின் மன்னனுக்கு மூளை முடுக்கெல்லாம் எப்படி தெரியுமோ அதே மாதிரி எல்லா விஷயங்களும் அத்துப்படி அவருக்கு எல்லாமே தெரியும். முன்பு நடந்தவை, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது, பின்னாடி நடக்க போறது எல்லாமே முக்காலமும் உணர்ந்தவர் பகவான். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட அவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம நாளைக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. येषां बन्धगतं पापं जाननां पुण्यकर्मणां ते बन्धमोहनिर्मुक्ता பஜந்தே மாம் திருடப்ரதா. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ
எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ யாருக்கெல்லாம் பக்தி தொண்டு செய்யறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, முன்பிறவி, இந்த பிறவி, இந்த 2 பிறவியிலையும் புண்ணிய செயல்கள் செய்கிறார்கள். புண்ணிய செயல்கள் செய்து புண்ணியத்தை தானே வச்சுக்கூடாது, அது பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். அப்போ பாவ விளைவுகள் எல்லாமே ஒழிக்கப்பட்டு விடுகிறது. அவர்களுடைய பாவ விளைவுகள் எல்லாமே தீயில் பட்டு தூசி போல அழிக்கப்பட்டு விடுகிறது. இப்போ இப்படிப்பட்டவர்களுடைய மனதிலே இருமைகள் இல்லை, டுவாலிட்டிஸ் இல்லை, மயக்கம் இல்லை, இக்னரன்ஸ் இல்லை. சோ இதுல இருந்தெல்லாம் அவர்கள் பூரணமாக விடுபட்டு விட்டார்கள். சோ இப்ப அவங்களுடைய மனசு எப்படி இருக்கு? ரொம்ப தூய்மையாக இருக்கிறது. இவர்களுக்குத்தான் பக்தி தொண்டு செய்வதற்கு சான்ஸ் கிடைக்கிறது. அவங்க அந்த பக்தி தொண்டை மன உறுதியுடன் செய்து கொண்டே இருப்பார்கள். 4 நாள் செய்யறது, 5வது நாள் விட்டுறது அப்படி கிடையாது. அவங்களுக்கு பக்தி தொண்டு செய்வது மட்டும்தான் வாழ்க்கை. அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யக்னம் சயே விதுக பிரயாண காலேபி சமாம் தேவுது யுக்த சேதசக. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றார். பௌதீக தோற்றம் அப்படின்னா இந்த இயற்கை. தேவர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு தெரியும் நம்மளுக்கு. சோ மற்றும் எல்லாவித யாகங்கள், எந்த யாகங்கள் செய்தாலும் இதுக்கு எல்லாம் யாரு அனுபவிப்பாளர் அப்படின்னு கேட்டா, பகவான் தான் அனுபவிப்பாளர். ஒக்தாராம் யக்ன தபசாம்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஐ ஆம் த என்ஜாயர் அப்படின்னு சொன்னாரு. நானே எல்லாவற்றையும் அனுபவிப்பவன் அப்படின்னு சொல்றாரு. பரமபுருஷன் எல்லாத்துக்கும் பரமபுருஷனாக இருக்கின்றார். சோ இப்படி யார் என்னை அறிந்து கொள்கிறார்களோ, இந்த உண்மையை யார் புரிந்து வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு பிரயாண காலே அப்படின்னா மரண நேரத்தில் பரமபுருஷ பகவானை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். நம்ம ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? பரத முனிவருடைய ஸ்டோரி உங்களுக்கு சொன்னேனா இல்ல இனிமேல் சொல்ல போறேன்னா தெரியல. ஏன் நம்ம கடைசி நேரத்துல சாக போற நேரத்துல நம்ம எதை நினைச்சுக்கிட்டு சாகிறோமோ அதுவாகவே அடுத்த பிறவியில் பிறக்கின்றோம். சோ பகவானை நினைத்து கொண்டு இருந்தால் நமக்கு முக்தி கிடைக்கும். பகவானுடைய லோகத்தை சென்று அடைந்து விடலாம். சோ யாரு இந்த உண்மைகளை, பகவானை பற்றிய இந்த உண்மைகளை அறிந்து கொண்டிருக்கிறார்களோ, கடைசி நேரத்துல பிரயாண காலத்துல பகவானை நினைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமே கிடையாது. பகவானை சுலபமா நினைக்க முடியாது. அப்போ கடைசி நேரத்துல நம்முடைய எல்லா விதமான புலன்களும் செயலிழந்து போய்விடும். நமக்கு கவம் தொண்டையை அடைக்கும். நமக்கு நினைவு தப்பிவிடும். அப்ப போய் எப்படி பகவானுடைய பேரை சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்போ பகவானை நினைவு வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பௌதீக தோற்றத்தை ஆள்பவர் பகவான் தான், தேவர்களுக்கு தலைவர் பகவான் தான், யாகங்களை ஆள்பவர் பகவான் தான் அப்படிங்கிற எல்லா உண்மையும் பரமபுருஷரே கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற அந்த உண்மையை யார் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இறக்கும் நேரத்திலே பகவானே தன்னை பற்றி ஞாபகப்படுத்துவார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட இந்த சாப்டர் முடிகிறது. இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்னன்னு பார்த்தலாம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, சோ பகவானை பற்றிய அறிவின் மகிமை எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். பகவானுடைய ஆற்றல்கள் எல்லாம் என்னவென்ன? பகவான் நீரின் சுவையாக இருக்கிறார், நிலத்தின் மனமாக இருக்கிறார் இல்லைங்களா? அப்படி நிறைய சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரி ஓமாக இருக்கிறார், பிரணவ மந்திரமாக இருக்கிறார், சூரியனின் வெப்பமாக, சந்திரனின் குளிர்ச்சியாக எல்லாமாக இருக்கிறார். அப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் எவ்வாறு சரணடைய வேண்டும், யாரெல்லாம் 4 பேர் சரணடைய மாட்டார்கள், யார் சரணடைவார்கள், எப்படி சரணடைய வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்தோம். தேவதேவர்களின் வழிபாடு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அவர்களை வழிபடணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த நம்பிக்கையை பலப்படுத்துபவரும் நாம் தான், பகவான் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா.